ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம இப்போ இந்த வீடியோ எதாவது பார்க்க போகிறோன்னா ஆயில் பிடிக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் நம்ம எல்லாருமே பிடிக்கலாம். சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரிலாம் செஞ்சு ஆயில் பிடிங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு எப்படி ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா துளசி. எங்கள் வீட்டு மாடியில் துளசி செடி, கற்பூரவள்ளி செடி இதெல்லாமே இருக்குது. ஸோ என்னோடய மாடி பால்கனியில் தான் நான் செடியிலேருந்து துளசி கற்பூரவள்ளிலாம் பறிக்க போகிறேன். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு துளசி பறிச்சிடலாம். இது கருத்துளசி. இதுவும் நிறைய செடியில் துளசி முளைச்சிருக்கும். பட் இதில் தான் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இன்னைக்கு இந்த செடியில் தான் பொறிச்சிருக்கேன். கொஞ்சம் பெருசாக பொறிக்கிறேன். அன்றைக்கி நீங்கள் சின்னதாக கூட பொறிச்சிக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த செடி துளசி செடி இல்லைன்னா நீங்கள் கடையில் கூட வாங்கி எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு என் வீட்லேயே துளசி இருக்குதுன்றதுனால ஸோ நான் இன்றைக்கி வீட்லேயே துளசி பொறிச்சிருக்கேன். இப்போ அடுத்தது நம்ம கற்பூரவள்ளி பொறிச்சிக்கலாம். கொஞ்சம் சின்னதாக பொறிக்கலாம். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறது பொறிக்கக்கூடாது. இப்போ அடுத்தது லெமன் கிராஸ் பொறிச்சிக்கலாம். கற்பூரவள்ளி துளசி போதும். ஒரு ரெண்டு இலை பொறிச்சிக்கலாம். இல்லைன்னா ஒரு இலை கூட போதும். நம்ம சின்னதாக பிச்சு தான் யூஸ் பண்ணணும். நல்லா சின்னதாக பிச்சுக்க போகிறோம். இப்போ நான் துளசி, கற்பூரவள்ளி, லெமன் கிராஸ் எல்லாத்தையுமே பொறிச்சிட்டேன். பாருங்கள், 2 லெமன் கிராஸும் சின்னதாக இந்த மாதிரி பொறிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக சின்ன கற்பூரவள்ளி, அப்புறம் கொஞ்சம் துளசி உள்ளே இருக்குது. ஸோ அதனால் காமிக்க முடியல. ஸோ இப்போல்லாம் எல்லாத்தையும் நம்ம தண்ணியில் போட்டு காய்ச்சி எடுத்துட்டு வாங்க. இப்போ நம்ம இதில் பொறிச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அது கொதிக்க வச்சு நம்ம இதில் வச்சுருக்கிற இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். சில்வர் பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம வச்சிருக்கிற செடிகளை சேர்த்திடலாம். செடின்ட்ட கற்பூரவள்ளி, துளசி, லெமன் கிராஸ் எல்லாம் சேர்த்திருக்கோம். சேர்த்தியாச்சு. லைட்டாக கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு புகை வர அளவுக்கு ஆகணும். லைட்டாக ஒரு சின்ன ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணணும். எல்லா பக்கமும் இந்த லெமன் கிராஸ், கற்பூரவள்ளிலாம் தண்ணியில் படணும்ல, அந்த பதத்துக்கு இருக்கணும். இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி விட்டுட்டு இது கொதிக்கிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். லைட்டாக இப்போ இது கொதிச்சிட்ருக்கு. இது கொதிச்சு முடிஞ்ச உடனே நான் எப்போவுமே ஆவி பிடிப்பேன். நான் எப்போவுமே எங்கள் மம்மி இதை வச்சு தர சொல்லி நானும் எப்போவுமே ஆவி பிடிப்பேன். ஆனால் கொஞ்சம் ஹீட்டாக கஷ்டமாக இருக்கும். பட் அட்ஜஸ்ட் பண்ணி பிடிச்சிப்பேன். நீங்களும் இந்த மாதிரி பிடிங்க.
இப்போ வந்து இது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா இது சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, காய்ச்சல் வராமல் இருக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இதில் வந்து நம்ம கற்பூரவள்ளி, துளசி, லெமன் கிராஸ்லாம் போடுறோம். அதனால வந்து தனியாகவே நம்ம துளசியெல்லாம் சாப்பிட்லாம். அதனால தண்ணிக்குள்ளே போட்டு நம்ம ஆவி பிடிக்கிறனால சளி எதுவுமே பிடிக்காது. நம்ம கற்பூரவள்ளி சாப்பிட்டோம்னா சளி பிடிக்காது. ஸோ அதனால தான் இந்த ஆவியில் போட்டு பிடிக்கிறோம். இப்போ வந்து இதுக்கு நல்லா கொதிச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா 30 minutes நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இப்போ வந்து இதில் கற்பூரவள்ளி, துளசியிலெல்லாம் உள்ளே இருக்கிற சத்து இதெல்லாமே அந்த தண்ணியில் இறங்கணும். அப்போ தான் நம்ம ஆவி பிடிக்கும் போது அந்த புகையெல்லாம் நம்மளுக்கு மேலே வந்து நம்மளுக்கு மூக்குக்கு வந்து சளி பிடிக்காமல் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து எப்படி ஆவி பிடிக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பெட்ஷீட் எடுத்துக்கோங்க, மறக்காமல் ஒரு பெட்ஷீட் எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த குண்டை எடுத்துக்கோங்க. குண்டை எடுத்துகிட்டு பெட்ஷீட்டை போத்திட்டு அப்புறம் மூக்கில் ஆவி பிடிங்க. கண்டிப்பாக பெட்ஷீட் எடுத்துக்கோங்க. இப்படி பெட்ஷீட் எடுக்கலைன்னா நீங்கள் அப்படியே பெட்ஷீட் எடுக்காமையே பிடிச்சிட்டிங்கன்னா அது வந்து அந்த புகையில் மேலே போய் அந்த ஆவி எல்லாமே போய் நம்மளுக்கு வந்து ஆவி பிடிக்கிறதுக்கு வந்து கட்ட வராது. ஸோ அந்த புகையெல்லாம் வந்து வேறு பக்கம் அப்படியே காற்றுல பறந்து போயிடும். ஸோ அதனால பெட்ஷீட் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ வந்து நம்ம இதை இறக்கியாச்சு. நல்ல மனமாக இருக்குது. நம்ம புகை வரப்பவே வந்து ஆவி பிடிச்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பிளாஸ்டிக் போர்வை மாதிரி எடுத்துருக்கேன். இப்போ வந்து ஆவி பிடிச்சிடலாம். போர்வையை போத்திக்கலாம். நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்கலாம். வாயில் நல்லா இழுத்து விடணும். நல்லா கிட்ட போய்க்கோங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஒரு 10 minutes போல் பிடிச்சிக்கலாம். அப்பப்போ மூச்சு விட்டுட்டே இருங்க வாயில் கூட. இந்த மாதிரி நல்லா வந்து 10 minutes இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். அதுவும் இல்லாமல் வாயில் நல்லா மூச்சு இழுத்து விட்டு 10 நிமிஷம் போல் பிடிச்சிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த மூக்குக்குள்ளே அந்த புகையெல்லாம் போகும். இது வந்து நம்ம எதுக்கு இது வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்னா, இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப நல்லது. நானும் டெய்லியும் பிடிச்சிருப்பேன். உங்களுக்கும் தெரியணுங்கிறதுனால நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த கொரோனா சிச்சுவேஷன் இருக்குல்ல, இந்த கொரோனா சிச்சுவேஷனுக்கு இதுவும் நம்ம வந்து பிடிச்சோம்னா ரொம்ப நல்லது. இந்த கொரோனா சிச்சுவேஷனுக்கு நம்மளுக்கு எதுக்குமே சளி பிடிக்கக்கூடாது, காய்ச்சல் வரக்கூடாது. எல்லாம் கவனமாக இருக்கிறதுக்கு இந்த ஆவி பிடிக்கிறது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். இதையும் செஞ்சு நம்ம பிடிச்சோம்னா சளி எதுவுமே பிடிக்காது. இந்த நல்ல எதிர்ப்பு சக்தி தரும். ஸோ அதுவெல்லாம் இந்த கொரோனா சிச்சுவேஷனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ரைட் சைடு பெல் பட்டனுக்கு அமுத்திடுங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸை திரும்ப திரும்ப உங்ககிட்ட வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் ரைட் சைடு பெல் பட்டனுக்கு பாய். காட்டினதான்